ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எஸ்பிஐ கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டான நியூஸ் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணி, அது என்ன அப்டேட், அதனால் நமக்கு என்ன யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆகிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன சொல்லிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வைத்திருக்கும் கிளைகளை தவிர்த்து மற்ற கிளைகளில் நீங்கள் இப்போது பணம் எடுக்கும்போது 25,000 வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுக்கலாம் அப்படி பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ட்விட்டரில், அதாவது எஸ்பிஐ அஃபிஷியல் ட்விட்டர் பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வெளியிட்டுக்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அதே போல் காசோலை மூலமாக பணம் எடுக்கும்போது ஒரு நாளில் அதிகபட்சம் ₹1 lakh வரை எடுக்கலாம். இந்த விதிமுறைகள் உடனடியாக அமலுக்கு வருவதாகவும் 2021 செப்டம்பர் மாதம் வரையில் இந்த விதிமுறைகள் அமலில் இருக்கும் எனவும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தெரிவித்துள்ளது. ஸோ இது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு அப்டேட் நினைக்கிறேன். ஸோ எஸ்பிஐ யூஸருக்கும் பார்த்திங்கன்னா இந்த அப்டேட் பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுடைய கருத்துக்கு என்ன? ஸோ இந்த அப்டேட்லாம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோக்கில் கமெண்ட்ஸில் நீங்கள் தெரிவிக்கலாம். அதர் சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அதிகம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மணி பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்திட்ட இருக்காது. ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வித்ட்ரா பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஸோ அதாவது பேங்க்கை விசிட் பண்ணி நீங்கள் மணி வித்ட்ரா பண்ணும்போது ஸோ 10,000 அப்படி தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்க முடியும். ஸோ அது அதர் பிரான்ச்சில். ஸோ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா 25,000 பார்த்தீங்கன்னா நீங்கள் அதர் கிளையில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லிடுறாங்க. ஸோ நான் வெயிட் பண்ணிக்கலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு தாங்கள் கணக்கு வைத்துள்ள கிளை தவிர்த்து மற்ற கிளைகள் பணம் எடுக்கும்போது ஒரு நாளைக்கு 25,000 பணம் எடுக்கலாம். இது குறித்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைன் பண்ணி ஷோ பண்ணுறேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய கருத்துக்களை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கில் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஸோ இதை பற்றின டவுட்ஸ் எதனா இருந்தால் கூட நீங்கள் இந்த வீடியோக்கில் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அண்ட் அப்டேட்டான நியூஸ் நீங்கள் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. இங்கே கண்டினியூஸாக நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் பார்த்தா பார்க்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.